ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆனந்தர் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் மலேசியாவில் செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 3/4 கப் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அது கூட 1/2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நல்லா உருகி தேங்காய் பூவோட மிக்ஸ் ஆகட்டும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் இதை வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை கரைஞ்சி தேங்காய் பூவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இந்த தேங்காய் பூ ஆறட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1/2 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு முட்டை, பண்டான் ஃப்ளேவர் இது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எசன்ஸ் மாதிரி. இது கூட 1/2 கப் தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. திக்காக தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஃபுட் கலர், க்ரீன் கலர் ஃபுட் கலர் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்ந்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் நான் பட்டர் தடவிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி சாய்ச்சி ஃபுல்லாக பரவுறது மாதிரி பண்ணிக்கோங்க. மேலே லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இது நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பூ, அந்த இதை வச்சு இதை மடிச்சுக்கலாம். இது செய்ய ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். இதை நோம்பு திறக்க நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் இதை மடக்கிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.